ஓமப்பொடி. ஹாய், ஹலோ, வணக்கம். தோசை டு பீஸா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் காஞ்சனா ஜெயக்குமார். சுவைக்க சமைக்க தீபாவளி. இந்த தீபாவளிக்கு நம்ம விதவிதமான தின்பண்டங்கள் செய்து நம்ம குடும்பத்தினர், குழந்தைகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரையும் அசத்த போகிறோம். இதில் வந்து என்னென்னா வாரம் உங்களுக்கு விதவிதமான பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள் மற்றும் காரம் போட்டு உங்களுக்கு நிறையா தோசை டு பீஸாலேருந்து வரப்போகுது. அதை வந்து தமிழ் மொழி மற்றும் ஆங்கில மொழி 2 மொழியும் வருது. அதனால் உங்கள் விருப்பப்படி மொழியை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த தின்பண்டங்களை எல்லாம் செய்து பார்த்து இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இப்போ வந்து ரொம்பவே சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஓமப்பொடி, மெல்லிசான ஓமப்பொடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அருமையான ஓமப்பொடி செய்கிறத பார்க்கலாம். இந்த ஓமப்பொடி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல வானலில் எண்ணெயை வச்சுக்கலாம். அது கூட சூடாகிட்டே இருக்கிறதுக்குள்ளார இந்த ஓமப்பொடிக்கான மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓமப்பொடிக்கு ரொம்ப முக்கியம் கடலை மாவு. அது கூட ரொம்பவே குறைவாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த முறுமுறுப்பு கிடைக்கும். அதனால நம்ம சேர்த்துக்கிறோம். பொதுவாக ஓமப்பொடிக்கு எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஓமத்தை அப்படியே அரைச்சி போட்டுடுவாங்க. ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோன்னா ஓமத்தை கொஞ்ச நேரம் வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வடிகட்டி நம்ம ஓமப்பொடிக்கு சேர்க்க போகிறோம். வடிகட்டின ஓமம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறம் வேணும்னு நினைக்கும் பொழுது இந்த ஓமப்பொடிக்கு நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஓமப்பொடிக்கு அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்? வெண்ணெய். வெண்ணெயும் சேர்த்தாச்சு. அருமையான ஓமப்பொடி மாவு தயாராகிடுச்சு. நல்லா மிருதுவாக, அதாவது கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு வர மாதிரி இதை காற்றை உள்ள அழுத்தி கொஞ்சம் பிசையணும். அப்போ தான் பிழியறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த ஓம்பொடி செய்கிறதுக்கு நம்ம பக்கத்துலேயே கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீர் வச்சுக்கிறது நல்லது. கைகளை அதில் நம்ம அப்பப்போ நினச்சிக்கிட்டோன்னா மாவை தொடும்போது மாவு வந்து கையில் பிசுன்னு ஒட்டிக்காது. கடலை மாவு பொதுவாக ஒட்டிக்கும் இல்லைங்களா, அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம அப்படி பண்ணலாம். உங்களுடைய யூடியூப் ஆப்பில் இந்த பெல்லை அழுத்தி நம்ம படைப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம இந்த ஓமப்பொடி பண்ணுறதுக்கு அச்சு வந்து சிறிய துவாரங்களை உடைய அல்லது சின்ன கண் இருக்கிற தட்டாக இருக்கணும். அதை தவிர நம்ம பிழிய போகிற இந்த அச்சுக்குள்ளார நல்லா தாராளமாக கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ என்ன ஆகும்னா இந்த மாவு ஒட்டிக்காமல் நம்மளுக்கு அது மெதுவாக இழகி வெளியில் வந்துடும். மெல்லிஸ் ஓமப்பொடின்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன விஷயங்களெல்லாம் கவனம் செலுத்துறது நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இது நல்லா வரும். பார்த்தீங்களா, மாவின் பக்குவம் வந்து இப்படி இருக்கணும். என்ன சூடாயிட்டான்னு சோதிச்சு பார்த்துக்கலாம். போட்ட உடனே மாவு மேலே வரணும். அதுதான் சரியான சூடான பக்குவம். இப்போ நேரடியாக ஒரு பிழிஞ்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, மெல்லிசாக பிழிஞ்சு எடுத்துருக்குறோம். தோசை டு பீஸாவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம இதே போன்ற எல்லா பண்டங்களையும் காமிக்கலான்னு இருக்கோம். வரிசையாக அதனால் எங்களோட தொடர்பு நிலையிலே இருங்க. வாரம் இனிப்பு அல்லது காரம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓமப்பொடி பிழியறதுக்கு மாவை சரியான பக்குவத்தில் நம்ம பிசைந்தால் மட்டுமே நம்மளால் இந்த ஓமப்பொடியை இவ்வளோ சுலபமாக பிழிந்து எடுக்க முடியும். இல்லாட்டி இது பிழிவதற்கு ரொம்பவே கடினமாக இருக்கும். அதனால் ஓமப்பொடி பிழியறதுக்கு மாவை சரியான பக்குவத்தில் கலந்துக்கணும். அது நம்ம எப்படி சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி சின்ன நுணுக்கங்களாக இருந்தாலும் அந்த நுணுக்கங்களை பின்பற்றி நீங்கள் ஓமப்பொடி மாவை தயார் பண்ணிங்கன்னா அருமையாக நம்மக்கிட்ட ஓமப்பொடி தயாராகிடும். பார்த்தீங்களா, எண்ணெயின் சலசலப்பு அடங்கிட்டோடனே நம்மளுடைய ஓமப்பொடி தயாராகிடுச்சு. அழகாக எடுத்துடலாம். பாருங்கள், நேரடியாக சட்டுன்னு தயாராகிடும். மெதுவாக இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டுடலாம். எண்ணெயுடைய சலசலப்பு ஒரு நொடியில் அடங்கிடுச்சு. நம்மளுடைய ஓமப்பொடி தயார்.
ரொம்ப பொடியான அழகான முறுமுறு என்ற இந்த ஓமப்பொடி தயார். தோசை பீஸா என்றென்றும் உங்கள் நாவிற்கும் வயிற்றிற்கும் நல்லதொரு சுவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காங்க. நன்றி, வணக்கம்.